ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெண்ணையாத்துக்கு வந்திருக்கோம். ஃபிஷிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். சரி வாங்க போகலாம். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 feet டவுனு, ஆனால் கொஞ்சம் ஸ்லோப்பில் தான் இருக்குது. போகலாம். ஐயோ வழுக்குது. ஓகே வாங்க போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பெண்ணையாத்துக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. பாருங்கள், இதுதான் கடலூர் பெண்ணை ஆறு. தெரியுதுங்களா பிரிட்ஜு? அங்கே பாருங்கள், அங்கே ஒரு படகுல வந்து ஃபிஷிங் பண்ணுறாங்க பாருங்கள். நைஸ். ஸோ அது வந்து கரைப்பாலம். அது வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நல்லா மழை பெஞ்சுன்னு வச்சிங்களேன், அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆகிடும். அவ்வளோ பீப்புள்ஸ் வந்து அவங்க வந்து வாட்ச் பண்ணிட்டு போவாங்க அந்த இடத்த. அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படி தண்ணி வழிஞ்சு ஓடும் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆகிட்டாங்க. லைஃப் பிளான்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு ஃபிஷிங்க்கு ரெடி ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக இது என்ன பேர்டுன்னு தெரியல, சுற்றி இருக்குது. உட்காந்துருக்கு பாருங்க, தெரியுதா? குட்டிக்கிட்டு எதாவது போட்டிருக்கான்னு தெரியல, முட்டை எங்கே எதாவது வச்சுருக்கான்னு தெரியல. அங்கேயே சுற்றி சுற்றி வருது. ஸோ எங்கள் பிரதர் வலையை வீசிட்டாரு. இவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஓ ஏரா பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு ஃபிஷிங்லேயே எங்களுக்கு எறா கிடச்சிருக்கு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அக்கா எனக்கு பாக்ஸில் போட்டுருங்கண்ணே. இது என்னென்ன பண்ண முடியும் இந்த எறாவை? இதெல்லாம் வந்து அண்ணன் பிடிக்கிறதுனா விராலுக்கு தீனி. நண்டு வயிற்று சான்ஸே இல்லைண்ணே. நண்டு பாருங்க. அக்கண்ணே நண்டுண்ணே. ஓடுச்சு. இதெல்லாம் வந்துட்டு செல்ல காசுன்னு வாங்க. ஒரு சின்னது வெரைட்டி தான் அதெல்லாம். ஓகே ஓகே சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் திருப்பி தண்ணியிலே போட்டுருவீங்க? ஆமாம். சன்லைட் காட்டுங்க. எப்படி இருப்பாங்க சன்லைட்? சான்ஸே சிக்கன் வெரைட்டி தான் அது. ஆனால் இது வந்து ஆற்றுல மட்டும் வளரும். இது வந்துட்டு நம்ம வீட்டிலேயே நல்ல தண்ணியிலே வளராது, வளர்க்க முடியாது. ஓகே, கோரா மாட்டேங்குது பாருங்க. இது ஒயில்டு கோரான்னு சன்லைட்டை எப்படி தெரிஞ்சு பாருங்க. சன்லைட்டில் பாருங்க. இதுதான் உங்களுக்கு. ஆமாண்ணா, சன்லைட் சூப்பராக இருக்கணும். அண்ணன் சும்மா வலையை வச்சு அழுறாரு பாருங்க, எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சான்ஸே இல்லை. வலி நோக்கிறாரு. ஒட்டு ஆற்றுல இருக்க எல்லா மீனும் இந்த வலையில அண்ணன் பிடிச்சிருவாங்க போல இருக்கு. பாருங்க, இது செல்லா காசு. நிறைய மீன் இருக்குது இதில். செல்லா காசு. எறா பாருங்க, எறா எவ்வளோ ஸ்டிம்ப் எவ்வளோ இருக்குது பாருங்க. ஸ்டிம்ப் துள்ளுறது எல்லாம் ஸ்டிம்ப் தான். கையில் வைங்க. இங்கே பாருங்கள், ஸ்டிம்ப்பு பாருங்கள், ரிவர்ஸ் ஸ்டிம்ப்பு. மீ ஸ்டிம்ப்பு. சன்லைட் எப்படி இருக்குது பாருங்க. சன்லைட் சூப்பர். தெரியுங்களா? சன்லைட் தெரியுது. வைல்டு கோரா. சூப்பர். சக்கைன்னு ஒரு நண்டு ட்ராப் மாட்டிருக்கு பாருங்க. இதெல்லாம் சாப்பிடலாமாண்ணா இந்த நண்டு? கடிச்சிட்டு போகுதுண்ணே. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஒரு நண்டு கேட்ச் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. பெண்ணை ஆறு, வற்றாத நதி. நண்டு பார்த்தீங்களா எவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஏதோ எனக்கு பிடிக்க தெரியாது, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நண்டு கையில் தூக்குறேன். பரவாயில்ல, எங்கள் என்ன சொல்லி கொடுத்தாரு இப்படி தான் பிடிக்கணும்னு.
சரி ஓகே, நமக்கு நண்டு தேவையில்லை, ஸோ தண்ணியில் விட்டுருவோம். இது என்னதுண்ணே? எறாவா? ஆ, இது என்னென்ன பண்ண முடியும்? ஃபீடு தானா? இது ஃபீடு தான். விராலுக்கு வந்துட்டு ஃபீட் பண்ணுறாங்க அண்ணன். ஓகே. அது விரால் வந்துட்டு வச்சிருக்காரு, ஒரு 3 அடியில் வச்சிருக்காரு. ஓ சூப்பர். நம்ம தொட சைஸுக்கு ஹெட் இருக்கும். வா, ஒரு கோரா இருக்கும். சூப்பர். கோரா ஒன்று அந்த மீன் செல்லா காசு மீதிலாம். ஓகே ஓகேண்ணா. அப்படி தெரியுது உங்களுக்கு? சூப்பர். ரெண்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இது 3வது நண்டு நம்ம வலையில மாட்டிருக்கோம். வந்து ஓடிட்டு. என்ன கலர் பாருங்க. வா, இது இல்லை கலரு. சூப்பர். அந்த சன்லைட்டில் தான் உங்களுக்கு அந்த கலர் டிஃப்ரெண்ட் தெரியும். ஓகே. சரி, என்ன மீன் அது? தெரியல. அது பேர் வந்து என்ன மீன்? இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. சான்ஸேலண்ணா. முக்கால்வாசி வந்துட்டு அக்வாரியம் ஃபிஷ் எல்லாமே வந்துட்டு இந்த ரிவரு, வைல்டு ரிவர். ஓஹோ, ஓகே ஓகே. ஊடாங்கண்ணி சொல்லுவாங்க. ஊடாங்கண்ணியாண்ணா? ஓகே ஓகே. எவ்வளோ கோராமி, வைல்டு கோராமி பிடிச்சிருக்க மட்டும் பாருங்க. வாவ், இது அவங்களுக்கு இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சான்ஸே இல்லை. ஒரு 50-60 கோராமி பிடிச்சிருக்கும். சூப்பர்ல, வைல்டு கோராமி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விரால் பாருங்க, விரால். ஓ, இதுதான் வந்து நம்ம அண்ணன் வச்சிருக்காரு இல்லையா வீட்டில்? இது வந்துட்டு எப்படி வச்சிருக்காரு? ஆனால் அது வெயிலில் காட்டுங்கண்ணா, சன்லைட்ல. இது எப்படி வச்சிருக்காருன்னா அண்ணன் 3 அடி 3 அடி இருக்கும். ஓகே, சரிங்களா? என் தொட சைஸ் வந்துட்டு தலை இருக்கும். அதுக்கு தான் வந்துட்டு பெரிய பெரிய மீன் பிடிக்கிறதுக்காக. ஓஹோ, இவர் வந்துட்டு இதுக்கு ஃபீடிங்க்கு தான் இப்போ வந்திருக்கோம். ஆமாம், ஃபீடிங் தான் வந்திருக்கோம். சூப்பர்ண்ணே. இது குட்டின்றதுனால விட்டுடலாம். கெண்டை மீன் இருக்குண்ணா இதில் பாத்தில். ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓகே, இது என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது? இதுவும் செல்ல காசு தானா? ஓ, அண்ணன்கிட்ட கேளுங்க ஏதோ இருந்தாலும் டவுட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செல்லா காசுன்றாங்க, ஆனால் இதை பார்த்தா செல்லா காசு மாதிரியே இருக்கு. ஆனால் அது மருத்துவ குணம் கொண்ட மீன் அது. ஓகேண்ணா. நிறைய பேர் தெரியாது. இதுவாண்ணா? இது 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 எவ்வளோ லென்த் வளரும்ண்ணா? எத்தனை கிலோ வரைக்கும் வளரும் இது? இவ்வளோ தான் சைஸு, நம்ம உள்ளங்கை சைஸ் தான். கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓ, செம கலராக இருக்குது பாருங்க. ஓ சூப்பர். சூப்பராக பாருங்க. ஓகேண்ணா. பாருங்க ஸ்னைலு. ஓ, நண்டு. இதோட 5வது நண்டுண்ணே. சூப்பர் சைஸாக இருக்கும். சூப்பர்ண்ணா. நண்டு ஓடுது பாருங்க, நண்டு ஓடுது பாருங்க. நண்டு ஓடுது. ஆமாம், இது ஒரு நண்டுலாம் நமக்கு பத்தாது. அங்கே பாருங்க, டான்ஸ் ஆடுறது, ஃபைட் பண்ணுது பாருங்க. ஓ, நல்லா போல்டான நண்டாக தான் இருக்குது. எப்படி அட்டாக் பண்ணுது பாருங்கண்ணா. ஓகேண்ணா, சூப்பர். இது வந்து ஆண் என்ன சொல்கிறீங்க? ஆணுக்கு மாதிரி இருக்கும், பெண்ணுக்கு பெருசாக இருக்கும். ஓ, இந்த இடமா? நெக்ஸ்ட் டார்கெட் வந்து எங்களுக்கு கெண்டை ஃபிஷ் தான். இன்னைக்கு கெண்டை மீன் பிடிக்காம வீட்டுக்கு போகிறதில்ல. ஓ, மறுபடியும் விரால். பாருங்க, விரால் மாட்டிருக்கு. இன்னொரு மீன். ஆனால் இது பிடிக்காதீங்கண்ணா. என்ன மீன் தெரியாமல் பிடிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, விரால் மீன், ஆரா மீன், கோரா மீன், செல்லா காசு. எங்களுக்கு இன்னைக்கு சரியான வேட்டை. அண்ணன் தேடி வந்தது கெண்டை மீன், அது மட்டும் மாட்டிடுச்சுன்னு வச்சுங்களேன், விரால் கிடைக்காதுல்ல. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதுதான் விரால் குட்டி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, என்னென்ன மீன் பாருங்க. இது என்ன மீன்? இது ஆரா. இது வந்து விரால். இப்போ இந்த விரால் வேணாமாண்ணா? இது விட்டுலாமாண்ணா தண்ணியில்? இது வேண்டாமாண்ணா? சரி ஓகே, இது வேண்டாமா, இது நான் தண்ணியில் விட்டுடுறேன். இது பேர் ஆரா மீனுண்ணா? சாப்பிட்ற மீனா? இது நல்லா இந்த நீட்டுக்கு இருக்கும். எவ்வளோ லென்த் வளரும்? உள்ளங்கையில் நீட்டுக்கு இருக்கும். ஓ, 1 அடிக்கு மேலே வளரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதில் என்னென்ன இருக்குன்னு. நத்தை இருக்குது, ஷிம்ப் இருக்குது, ஆரா மீன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா விராலுக்கு ஃபீடு. இது ஃபுல்லாக வந்து கோராமி தான், வைல்டு கோராமி. ஓகே, சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கெண்டை மீன் மாட்டிடுச்சே. நான் நண்டுனே, அகைன் ஒரு நண்டுனே. ஆனால் இந்த நண்டை கொடுத்து சான்ஸ் ஆடலாம் போல இருக்கு. அவ்வளோ நண்டு மாட்டுதுண்ணே. ரொம்ப பாதுகாப்பான முறையில் தான் நாங்கள் ஃபிஷிங் பண்ணிகிட்ருக்கோம்.
கரை ஓரத்தில். ஓ கட்லாக்கன்னு சொல்லுவாங்க. அக்கா நான் அப்படியே சுரேஷ் அப்படியே காட்டுங்கண்ணா. கட்லாக்கண்ட வகை. ஓ சூப்பர். 8 அடி 10 8 அடி இப்படியும் ஒரு 50 கிலோ மேலே கொண்டு 50 கிலோ. ஆமாம். பா அதெல்லாம் சொல்லுதுண்ணா. கண்டிப்பாக டேமில் தான் வளரும். இங்கெல்லாம் வளர வாய்ப்பு கம்மி தான். ஓ சரி. ஸோ வாய்ப்பு கிடைச்சா அண்ணன் வீட்டுக்கு போவோம். சுரேஷ் அண்ணன் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்க வீட்லேயும் ஃபார்ம் இருக்குது. நம்ம ஊரில் ஜீப்ரா அப்படின்வாங்க. ஜீப்ரா மீன் இல்லை, ஜீப்ரா மீன் தான் இருக்குது. ஓகே. ஆனால் இது வந்துட்டு வருது ஓரிகண்டுன்றாங்க. ஓ ஓரி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வைல்டு கப்பி கிடச்சிருக்கு. எங்கண்ணா கபீஸ்ண்ணா? அது கப்பீஸ் இடத்த சேர்ந்து காட்டுங்கண்ணா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதெல்லாம் வைல்டு கப்பி, ரிவர் கப்பி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், உழுவை. இது ஒரு வகையான உழுவை மீன். உழுவை குட்டி காட்டுங்க. இது இப்போ ஃபீடிங்க்கா இல்லை வளர்க்குறதுக்காண்ணா? ஓ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது விரல் ஃபீடிங்கண்ணா. விரலுக்கு ஃபீடா? காட்டுங்க காட்டுங்க. ஆடேங்க அப்பா. வாய்க்குள்ள ஜூம் பண்ணா வயிற்றுக்குள்ள இருக்கிறதெல்லாம் தெரியும் போல இருக்கு. கண்ணாடி மாதிரி இருக்கு மீன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஐர மீன் கிடச்சிருக்கு எங்களுக்கு. ஐர மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பர்ண்ணா. ஸோ இந்த மீன் வந்து மதுரையில் ஃபேமஸ். 1 kg 2000 நினைக்கிறேன். பா ரொம்ப துள்ளும். ஸோ நாங்கள் பிடிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோராமி தவிர மற்றது எல்லாமே வந்து விரலுக்கு ஃபீடு தான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் இதுதான் ஐர மீன். தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்படியே நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். வால்லேருந்து ஹெட் வரைக்கும் காட்டுறேன் பாருங்கள். ப்ளீஸ் கொஞ்சம் துள்ளாமல். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஆமாம், நன்னீரில் வாழும், நீரில் வாழும். காட்டுங்க. இதுதான் நீர் சுதும்பு. காட்டுப்பா டெட்ராப்பா. காட்டு. டெட்ரா அதோட நேம் டெட்ரா இருக்கலாம். ஆனால் இது டெட்ரா வருது. ஸோ இது வந்து கடல் தண்ணியிலையும் வாழும், ஆற்று தண்ணியிலையும் வாழுமா? டெட்ரா ஃபிஷ் நல்லா காட்டுங்கண்ணே, கிளியராக தெரியலண்ணே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், டெட்ரா ஃபிஷ் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்பா அதோட உடம்பு பாருங்க, லைட் ஷேடோவை பாருங்க. வயலட் கலரில் அப்படியே மின்னுது பாருங்க. தகடங்கண்ணா உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, எனக்கு தெரியுதுண்ணே. லைட்டாக தெரியுது, ஆனால் அந்த சன்லைட்டில் அழகாக தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்னும் நண்டு பிடிச்சிருக்கோம். ஸோ இந்த நண்டெல்லாம் நாங்கள் விட்டுருவோம். நண்டு சாப்பிட்றவங்க பிடிச்சிட்டு போகலாம் கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ் சன் செட்டு பாருங்கள். ஜூம் பண்ணுங்க. சன் செட்டு ஜூம் பண்ண முடியுமா? ஜூம் பண்ண முடியுமாவா? நம்ம என்ன மாதிரி கேமரா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், என்னென்னா இப்படி கேட்டுட்டீங்க, ஜூம் பண்ண முடியுமான்னு கேட்டுட்டீங்க. ஃப்ரெண்ட்ஸ் சன் செட்டு டைம் அப்போ வந்திருக்கோம். வா ஒரு அற்புதமான காட்சி. ஓரிக்கெண்டை. என்ன மீன்? என்ன மீன்? என்ன மீன்? ஓ ஐ அருமனை. ஆனால் இதில் நிறையா கெண்டை இருக்குண்ணே, பிடிக்கும் எல்லாத்தையும். கெண்டை மீன். அப்புறம் என்ன ஓரிக்கெண்டையாண்ணா? ஓ ஏன்னா கெண்டைக்கும் ஓரிக்கெண்டைக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸு? கெண்டையும் அது வளராது, அது வளராது. ஓ மீன் சொல்கிறாங்கல்ல. ஆமாம், கப்பீஸ் அந்த வகை. இதுக்கு நீங்கள் செம்ம கரோண்ணா கொடுங்க. இதில் இன்னும் மீன் விட்டுட்டீங்க. ஆயிரம் இப்போ ஓரிக்கெண்டை கொஞ்சம் பேசாது பாருங்க. கப்பீஸ் அது? கப்பீஸில் ஆன் கப்பீஸ். ஓ மேலே இப்போ வந்து விரால் மீன் குட்டிலேருந்து அது இப்போ எவ்வளோ தூரம் க்ரோத் ஆகிருக்குன்ற ஒரு இன்ஃபர்மேஷனை அண்ணன்கிட்டேருந்து நம்ம கலெக்ட் பண்ணிப்போம் அடுத்த வீடியோவில். அண்ணன் பர்மிஷனோட. சூப்பர்ண்ணா. ஸோ இந்த ஆற்று மீன் பிடிக்கிறதுக்காக நாங்கள் அண்ணா ரெடி பண்ண வலை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அண்ணா வந்து டிஎம்டி கம்பி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் மாஸ்க் போட்டிருக்கோம், அதனால் எங்கள் வாய்ஸ் கேட்குதா இல்லையான்னு தெரியல.
பார்த்தீங்கன்னா கோவிட் பேண்டமிக் சுச்சுவேஷன்றதால சேஃப்டி ப்ரிகாஷனுக்காக மாஸ்க் போட்டு தான் வெளில வந்திருக்கோம். ஒரு மாஸ்க் இல்லை, 2 மாஸ்க் போட்டிருக்கோம். ஜிலேபியா இது வந்துட்டு டைகர் ஃபிஷ்னுவாங்கல்ல. ஆமாம், கிளாஸ் டைகர் ஃபிஷ்னுவாங்க. ஆமாம், அந்த பாருங்க நம்ம தோழர் நண்பர் பல்லுலேருந்து அதிகம் மாட்டேன், இது மட்டும்தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நீங்கள் பார்க்கலாம். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், தேங்க்யூ ஸோ மச்.